இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சிக்கன் ரெசிபி பண்ண போறோம். சிக்கன் ரெசிபி ரொம்ப 5 to 10 மினிட்ஸ்ல ரெடி பண்ற மாதிரி, ரொம்ப குயிக்கா ரெடி பண்ற மாதிரி ஒரு சிக்கன் ரெசிபி பார்க்க போறோம். அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் வந்து என்னென்னா, சிக்கனு, சிக்கன் 65 மசாலா, பெப்பரு, பிங்க் சால்ட். இப்போ இதை எப்படி மேக்னேட் பண்றாங்கன்னு பாருங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் 65 மசாலா போட்டணும். நம்மளுக்கு தேவையான லெவலுக்கு போட்டுங்க. பிளஸ் கொஞ்சம் சால்ட், பிங்க் சால்ட் யூஸ் பண்ணீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மசாலா பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசி தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்பைசின்றதுல நல்லா உங்களுக்கு கொஞ்சம் டேஸ்டோட சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணீங்க. ஏன்னா 65 மசாலாலேயே வந்து பார்த்தீங்கன்னா சால்ட் ஆட் ஆயிருக்கும். நமக்கு அதுக்கப்புறம் நம்ம தேவையான சால்ட் நீங்கள் போட்டுக்குங்க. இப்போ இதை மேக்னேட் பண்ணியாச்சு. இப்போ மேக்னேட் பண்ணி இப்போ ஒரு 1 hour மேக்னேட்ல இருக்கணும். மேக்னேட் பண்ணி இருக்கணும். ஒரு 1 hour to half an hour to 1 hour இருந்தால் போதும். அப்படி அதுக்கப்புறம் வந்து நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம சிக்கன் மேக்னேட் பண்ணியிருந்தோம். எல்லாமே மேக்னேட் ஆயிடுச்சு. பாருங்க, மேக்னேட் ஆயிட்டு அதுலயே வந்து நல்லா வாட்டர் வந்திருக்குது. இப்போ நம்ம ரெசிபி ரெடி பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்குவோம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஆயில், ஒரு 5 ml சேம் தான், 5 ml ஆயில் ஊற்றிடுங்க. ஆயில் வந்து லைட்டாக கொஞ்சம் சூடான உடனே ஆயில் நல்லா சூடான உடனே ஆயில் இப்போ கொஞ்சம் சூடாயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம சிக்கனு இது நம்ம ஏற்கனவே நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிருந்தோம்ல, நம்ம மேக்னேட் பண்ணி வச்சிருக்கிறத நல்லா இப்போ வந்து இதில் பெப்பரு, சிக்கன் 65 மசாலா, சால்ட்டு இதெல்லாம் மேக்னேட் பண்ணி ஒரு 1 hour ஆயிடுச்சு. இப்போ இதுலயே கொஞ்சம் வாட்டர் இருக்கு பாருங்க. இதுலயே இதை ஃபர்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணிக்கங்க. நல்லா கோகனட் ஆயிலுடைய ஸ்மெல்லு நல்லா பயங்கரமா இருக்கு. இப்போ சிம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தேவைப்பட்டா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமா ஊற்றிக்கலாம். ரைட், ஓகே, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ லெட்டு போட்டு மூட வேண்டியதுதான். அவ்வளோதான். இப்போ லெட்டு போட்டு மூடியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தேவைப்பட்டா கொஞ்சம் மீடியம்ல வச்சுக்கலாம். இப்போ கரெக்டா 3 விசில் அடிச்ச உடனே நம்ம எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ விசில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது மாதிரி அடுத்தடுத்து விசில் அடிக்கும். 3 விசில் அடிச்ச உடனே கொஞ்ச நேரம் ஸ்டீம் அடங்கின உடனே நம்ம திறந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப கூட டைம் ஆகல. ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான். நம்ம மேக்னேட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம்னா போதும். எடுத்தா இதை பாருங்க, கொஞ்ச நேரம் தான் ஆச்சு.
அதுக்குள்ள இப்போ பாருங்க ஃபர்ஸ்ட் விசில் அடிச்சிச்சு. இப்போ செகண்ட் விசில் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிச்சு. அவ்வளவுதான், 10 மினிட்ஸ்ல உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான சிக்கன் ரெசிபி ரெடி ஆயிடும். பிளஸ் இது வந்து நம்ம டயட்டுக்கு சாப்பிடலாம், ஃபிட்னஸ் மேல அக்கறை இருக்கவங்க எல்லாருமே சாப்பிடலாம் இதை. அதே டைம்ல வந்து இந்த சிக்கன் சாப்பிடும் போது மறந்துடாதீங்க, கூட வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்து வச்சு சாப்பிடணும். இல்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாலட்ஸ், வெஜிடபிள் சாலட்ஸோட சேர்த்து சாப்பிடணும். சிக்கன் மட்டும் சாப்பிட்டீங்கன்னா ஹீட் ஆகும், அதனால சிக்கனோட சாலட்ஸ் வச்சு சாப்பிடுங்க. பண்ணிட்டு திருப்பியும் வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு அந்த பாருங்க, நல்லா க்ளோஸாக பாருங்க, தண்ணி இருக்கு பாருங்க, இந்த தண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். உங்களோட சாய்ஸ். இப்போ நீங்க சப்போஸ் இது ரைஸ்ல நீங்க யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் லைட்டா ஒரு செமி கிரேவியா கூட பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து இது வந்து சப்பாத்தியோட எடுக்க போறோம், அதனால கொஞ்சம் ட்ரை பண்ணிடலாம். இது ட்ரை பண்ணிட்டே இருக்கணும். இது ட்ரை பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் ட்ரை ஆகிடும். ட்ரை ஆயிடுச்சுன்னா பெப்பர் போட்டு நம்ம ஓகே, இது கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். அங்கே பாருங்க, அப்படியே ஸ்டீம் அப்படியே சுண்டுது பாருங்க. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டு வருதா? சுண்டு வந்த உடனே ட்ரை ஆனோடனே நம்ம எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ ஸ்டீம் அடங்கிடுச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டீம் அடங்கிடுச்சா பாருங்க. ஓகே, பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வழியாக எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதனால என்ன பண்ணுங்க, திருப்பியும் பற்ற வைங்க. இப்போ தண்ணி இருக்கு பாருங்க. இப்போ இதை அதை நம்ம சூடு பண்ணா கொஞ்சம் ட்ரை ஆயிடும். ஐயோ, இப்போ ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம பெப்பரை நம்ம தேவையான அளவுக்கு பெப்பர் மிக்ஸ் பண்ணிட்டு அவ்வளோதான், ஃபுல் ட்ரை ஆகி போச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூடா இருக்குதுப்பா. இது கூட நம்ம கொத்தமல்லி மிக்ஸ் பண்ணிடுவோம். அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்போ இந்த டைட்டி சிக்கன் வந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து வெஜிடபிள் சாலட்ஸ் வச்சு சாப்பிடலாம். நைட்டில் வந்து காப்ஸ் கட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை காப்ஸ் வேண்டாம்னா சப்பாத்தியோட ஆட் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நம்ம கிளிக் பண்ணிட்டு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. தேங்க்யூ. இப்போ டைட்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு, ட்ரை பண்ணி பார்ப்போம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நல்லா சாஃப்டா வந்திருக்கு. அதே மாதிரி ஜூஸியா இருக்கு, ரொம்ப ஹார்டா வரல, ஜூஸியா இருக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
வந்துடாதீங்க. நம்ம டயட்டில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் சிக்கன் எடுக்கிறீங்கன்னா மறக்காமல் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து டைஜஷன் சிஸ்டம் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, ஹீட் ஆகாது. நல்லா இருக்கும். சூப்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.